நம்ம கோயம்புத்தூர் தாங்க இந்த அழகான பப்பீஸ் எல்லாருமே ஃப்ரீ அடாப்ஷன் வந்திருக்காங்க. ஒயிட் கலர் இருக்காங்க, பிளாக் அண்ட் ஒயிட் இருக்காங்க, ப்ரௌன் கலர் இருக்காங்க. இவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். ஒவ்வொருத்தரும் பொம்மை குட்டி மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கான அடாப்ஷனுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்காங்க. இந்த குட்டிகளுக்கு நிரந்தரமாக ஒரு வீடு கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்களாலே எடுத்துக்க முடியும்னா நீங்கள் அடாப்ஷன் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் இந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்குங்க. ஃபீமேல் பப்பீஸாக இருந்தால் நம்ம கருத்தடை பண்ணிக்கலாம். நன்றி.